எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கனிருத் நெஸ்ட்டில் சிம்பிளான கேரட் சூப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் பெருசாகவே எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 புதினா இலை. அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் வேக வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு பட்டரில் சூப்பு செஞ்சால் நல்லாயிருக்கும். அதனால் பட்டர் எடுத்துருக்கேன்னா இது நம்ம வீட்டிலே செஞ்ச பட்டர் தான். குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு பட்டர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா ஆனியன், அதையும் போட்டு ஆனியன் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதும் அப்புறமா தோல் உரித்து வச்சுருக்க பூண்டு, எடுத்து வச்சுருக்க புதினா இலை, கேரட் எல்லாத்தையுமே 1 by 1 உள்ளே சேர்த்துடலாம். எல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 3 to 4 minutes நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டர் தான் டேஸ்ட்டு கொடுக்குறதே சூப்புக்கு. அதனால் கொஞ்சமாக ஒரு பட்டர் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணேன், ஏன்னா புகை ஜாஸ்தி வரும் அப்படிங்கிறதுனால. வீட்டில் செஞ்ச பட்டர் அப்படி தான் வரும், அதனால தான் கொஞ்சம் நேரம் கழித்து சேர்க்குறேன். அதுக்கப்புறமா நம்ம சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பே முடிஞ்ச அளவு சேருங்க, அதுதான் டேஸ்ட்டு. அதுக்கப்புறமா இந்த 2 பெரிய கேரட் ஒரு 4 மீடியம் சைஸ் பவுல் அளவு வருங்க. அந்த இதுக்கு எவ்வளோ அளவு தண்ணி தேவையோ அதை நம்ம சூப்பு வேக வைக்கிறதோட சேர்த்து வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிட்டு கொதிக்க வைப்போம். அப்போ தண்ணி சேர்த்தா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அந்த வெஜிடபிள் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலே நம்ம அரைச்சதை பேஸ்ட்டை போட்டு கொதிக்க வச்சாதான் அந்த சூப்பு சூப்பராக இருக்கும். அதனால எவ்வளோ அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதை எல்லாத்தையுமே சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 to 12 நிமிஷம் போல் விட்டுருங்க. நல்ல கேரட்டு எல்லாமே சேர்ந்து குலைவாக வெந்து வரும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். நான் ஒரு 5 நிமிஷம் போல் குறைச்சி வச்சு விட்டுருந்தேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. இதுதான் வடிகட்டி நிறைய வெஜிடபிள்லாம் போட்டிருந்தா இதிலேருந்து வர்றது தான் வெஜிடபிள் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த வெந்திருக்கு இல்லையா, அந்த காய்கறிகளை மட்டும் நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு மையாக அரைக்கணும். காய்கறியை நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை பேனில் ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இந்த இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு திருப்பி அந்த தண்ணியில் ஊற்றி கொதிக்க வைப்போம். மெயினான ஒரு விஷயந்தான் கேரட் சூப்பு. நமக்கு எவ்வளோ சூப்பு தேவையோ அந்த அளவு தண்ணி நம்ம முதலே வேக வச்சிடணும். திருப்பி தண்ணி ஆட் பண்ணி பண்ணுவாங்க. அப்படி பண்ணுனா டேஸ்ட்டு நல்லாவே தெரியும். நமக்கு டேஸ்ட்டு ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதே தண்ணியிலே கழுவி மொத்தத்தையும் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போலே நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறப்போ கூட மஞ்சள் தூள் போடலாம், நம்ம முன்னாடியே போட்டாச்சு. அதனால் இப்போ எதுவுமே நம்ம போட தேவையில்லை. எனக்கு ரொம்ப வாட்டரியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் திக்னஸ்க்காக நான் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட போகிறேன். இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சமாக க்ரீமியாக வர்றதுக்காண்டி சூப் வர்றதுக்காக கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். பட்ரு ஆப்ஷன் தான், இருந்ததுன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே சூப்புக்கு பட்டர் சேர்த்தா ஒரு தனி டேஸ்ட்டு, வாசம், அந்த க்ரீமியாக இருக்கும், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி. அதுக்காக தான் இதில் நான் கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்கலை, ப்ளைனாக தான். இது மெயினாக யூஸ் ஆகிறது பசங்களுக்கு கோல்டு பிடிச்சிருக்க சமயத்தில், வின்டர் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பு. இப்போ எனக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப் முடிஞ்சுது. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். சூப் வாட்டரியாக தானே இருக்கணும். அதனால் பாருங்கள், இப்போ சர்வ் பண்ண சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக டெக்கரேஷனுக்காக, பார்க்க ஹோட்டல் லுக்கு கொடுக்குறதுக்காக ஒரு புதினா இலை வைக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட கேரட் சூப் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கோல்டு டைமில் குழந்தைங்க, ஒரு 7 மாத குழந்தைக்கு கூட ஒரு அரை கேரட்டு, ஒரு 2 பல் பூண்டு இந்த மாதிரி போட்டு வேக வச்சு அரைச்சி கொதிக்க வச்சு கொஞ்சம் தண்ணியாக கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ்லேயே நல்ல சேஞ்சஸ் தெரியும். இது நான் என் பசங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக சூப்பு குடிக்கிறப்போ பெப்பர் ஆட் பண்ணி கொடுங்க. இது கோல்டு, காஃபு, உடம்பு முடியாமல் இருக்கிறப்போ எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கனிருத் நெஸ்ட்டை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.